ஹாய் ஃபியூச்சர் ஸ்டார்ஸ், நான் தான் உங்கள் மிஸ்டர் ஜே. தென் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒய் டு வி யான், அதாவது நம்ம ஏன் கொட்டாவி விடுறோம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து எல்லாருமே ஒரு காமனான திங், யூஸ்வலான திங் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு மேலே இதில் இருக்க சயின்ஸ் என்ன அப்படின்ட்டு தான் நம்ம இன்றைக்கி இதில் பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹியூமன் பாடிங்கில் யானிங்கிறது ஒரு நார்மல் ப்ராசஸ் தான். ஈவன் பிறந்த குழந்தையிலேருந்து அனிமல்ஸ் எல்லாமே யான் பண்ணோம். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம கொட்டாவி விட்டால் நம்ம புரிஞ்சு வச்சுருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தூக்கம் வருது, போய் தூங்கணும் அப்படின்னு தானே நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒரிஜினல் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சயின்டிஸ்ட்லாம் சொன்னது, நமக்கு டயர்டாக இருந்தாவோ இல்லை போர் அடித்தா கூட நமக்கு யானிங் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் அப்படி இல்லைனா நமக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கலனா கூட நமக்கு யானிங் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா யானிங் வந்து நம்ம ஹெட்டை கூலாக வச்சுக்குமா, அதிகமாக கோபம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. தென் நம்ம பாடியில் ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் கம்ப்யூட்டரில் என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்குதோ அதை விட அதிகமாகவே ஒரு ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஆஸ் யூஷுவலாக காமனாக நடக்கணும்னா நம்ம ஹெட் வந்து கூலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஹேருக்கு டெய்லி ஆயில் அப்ளை பண்ணுறது மூலமாகவும் நம்ம ஹெட்டு கூல் ஆகுதான். அப்படி நம்ம ஒரு நாள் நம்ம ஹெட்டுக்கு ஆயில் அப்ளை பண்ணலன்னா அன்றைக்கி நிறையவே யானிங் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹெட்டை கூல் பண்ண தான். அண்ட் தென் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹியூமன்ஸ் வந்து ஒரு நாளைக்கு ஆவரேஜாக காமனாக 20 டைம்ஸ் வந்து யான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம மைண்ட் கூலாக இருக்க, தென் நம்ம பாடி ஆக்டிவாக இருக்க நம்ம எவ்வளோ நேரம் தூங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்ஸ் பிட்வீன் 5 to 12 ஏஜ் வந்து மோர் தென் 11 hours ஆஃப் ஸ்லீப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தென் அதுக்கு மேலே இருக்க கிட்ஸும் அடல்ட்ஸும் 7 to 8 hours ஸ்லீப் ஆவரேஜாக எடுத்தால் நம்ம மைண்ட் கூலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சயின்டிஸ்ட்லாம். அப்படி இந்த டைமுக்கோ இல்லை நமக்கு தேவையான ஸ்லீப் நம்ம எடுத்துக்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டாக்டர்ஸ்லாம் சொல்கிறது என்னென்னா, ஒரு குட் ஸ்லீப் உங்களுக்கு வந்தால் உங்களுக்கு நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நல்லா க்ரியேட்டிவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் உங்கள் மைண்ட் வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் நம்ம பெட்டில் தூங்குறத அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிகாஸ் அப்படி இல்லைனா வி வில் சஃபர் த கான்சிக்வன்சஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன கான்சிக்வன்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரெயினில் வந்து கிராக்கினஸ் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா கிளம்சினஸ் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தென் நம்ம பிரெயின் கொலாப்ஸ் ஆகக்கூட, இந்த ஈஸியான டாஸ்க்லாம் கூட டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகாமல் நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. அடுத்து நம்ம எப்படி நல்லா தூங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க டெய்லியும் தூங்குறதுக்கு. வேக்கப்புக்கும் சரி, நைட்டு தூங்குறதுக்கும் சரி. அண்ட் இந்த டைமை என்றைக்குமே மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன புக்ஸ்லாம் படிக்க பிடிக்குமோ அந்த புக்ஸ்லாம் படித்து கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தூங்கும்போது நம்ம மைண்ட் தனியாகவும் பாடி தனியாகவும் தான் தூங்கும். அப்படி நீங்கள் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணாமல் தூங்கிட்டீங்க அப்படின்னா மைண்ட் தூங்கும்போதே எதனா ஒன்று யோசிச்சுட்டே இருக்குமா. அண்ட் தென் இதனால தான் நமக்கு இந்த கெட்ட கனவுலாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அப்புறம் தூங்கும்போது டிவியோ இல்லை மொபைல் ஃபோன்ஸோ யூஸ் பண்ண வேணாம். பிகாஸ் அதில் இருக்க ரேடியேஷன் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து நம்ம கண்ணில் அஃபெக்ட் ஆகி நமக்கு தூக்கம் வராமல் பண்ணிடும். அண்ட் தென் நம்ம எத்தனை நாள் இந்தமாரி தூக்கம் இல்லாமல் அஃபெக்ட் ஆகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஐயில் கேன்சர் வர அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நைட்டில் அளவாக சாப்பிட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு ஒரு 2 hours முன்னாடி எதனா லிக்விட் ஃபுட் எடுத்துக்கிட்டால், தென் காலையில் நேரத்தில் சன் அதிகமாக இருக்கும்போது நம்ம எங்கன்னா வெளியே போயிட்டு வந்தால் நமக்கு நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே ஃபியூச்சர் ஸ்டார்ஸ், இன்றைக்கி நான் சொன்னதுலேருந்து நீங்கள் எதனா ஒரு விஷயம் புதுசாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் எங்களுக்கு எதனா ஹெல்ப்பாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோஸில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை அண்ட் யூ ஆர் கெட்டிங் சைன் ஆஃப் ஃப்ரம் உங்கள் மிஸ்டர் ஜே. பாய், டேக் கேர், லவ் யூ ஆல் கைஸ்.